நீங்களோ அல்லது உங்களோட குடும்பத்தில் யாரோ ஒருவரோ குரட்டை விடுபவராக இருக்கலாம். குரட்டை என்றால் என்ன? தூங்கிக்குள்ளே வார ஒரு சத்தம் கொஞ்சம் கேட்குறது கஷ்டமாக இருக்கும். இதே பெரிய அளவில் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தாண்டு நீங்கள் யோசிக்கலாம். இந்த குரட்டை சாதாரணமான பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாத குரட்டையும் இருக்குது. உங்களுக்கு உடல் ரீதியாக உள ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே பாதிக்கக்கூடிய வகையிலையும் நீண்ட காலத்தில் நோய் நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் பாதிப்பான குரட்டையும் இருக்குது. வணக்கம், நான் டாக்டர் சாந்தமேனன். இந்த வீடியோவில் குரட்டை என்றா என்ன, இந்த குரட்டை ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன, இதில் சாதாரணமான பிரச்சனை இல்லாத குரட்டை என்றா என்ன, அல்லது உங்களுடைய ஆரோக்கியத்தை மிக அதிக அளவில் பாதிக்கக்கூடிய உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை மிக அதிக அளவில் பாதிக்கக்கூடிய குரட்டை என்றால் என்ன, இந்த குரட்டையை எப்படி கட்டுப்படுத்துறதுன்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். குரட்டை என்றால் என்ன? ஒரு ஆள் தூங்கைக்குள்ளே அவர் மூச்சு விடைக்குள்ளே ஏற்படுற ஒரு சத்தம் கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிலாக்கள் குரட்டை விடைக்குள்ள ஓரளவு சின்னனாக இருக்கும், சத்தம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் சகிச்சு கொண்டு பக்கத்தில் படுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சிலர் குரட்டை விட்டால் அந்த ரூமிலேயே பக்கத்து ரூமிலேயே படுக்க இல்லாத அளவுக்கு இருக்கும். மிகவும் கடும் சத்தமாக இருக்கும். அவைகள் சரியாக தூங்கவும் மாட்டினா அந்த குரட்டை சத்தம் கூறுறதும் குறைகிறதுமா சில கடை குரட்டை சத்தம் அந்த ரூம் அல்லது அந்த வீடையே அதிரச் செய்து கொண்டு இருக்கும். இந்த குரட்டை ஏன் ஏற்படுகுதுன்னு பார்ப்போம். குரட்டை என்றது உங்களுக்கே தெரியும், அது ஒரு மூச்சு சத்தத்தோடு சேர்ந்து வருகுது. ஆகவே முக்கியமாக குரட்டை ஏற்படுறது எங்களுடைய மூச்சு குழாய், நாங்கள் மூச்சு விடுற இந்த மூச்சு பாதையில் ஏற்படுகின்ற சுருக்கம் தடங்கள் என்ன ஏற்பட்டாலும் அந்த மூச்சு காற்று அங்கே ஒரு அதிர்வை உருவாக்கும். அந்த உருவாகிற அதிர்வு தான் சத்தமாக எங்களுக்கு குரட்டையாக வருது. ஆகவே எங்கள்கிட்ட மூச்சு பாதையில் தடங்களை ஏற்படுத்தக்கூடியது, எங்களோட மூச்சு காற்று போகிறதுல தடங்களை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் தான் இந்த குரட்டையை உருவாக்குது. இதில் முக்கியமாக இந்த கடுமையான சத்தமான குரட்டை எங்களுக்கு வர்றதுக்கான காரணம் இந்த துண்ட பகுதியில் உள்ள தசைகள் தளர்வடைஞ்சு போய் இந்த மூச்சு போகிற பாதை, இந்த மூச்சு குழாயை கொஞ்சம் சுருக்கி கொள்வது, இந்த மூச்சு காற்று போகிறதில் தடங்களை ஏற்படுத்துறதால தான் இந்த கடும் சத்தமான குரட்டை உருவாகுது. அடுத்ததாக என்னென்ன காரணங்களால் இந்த குரட்டை உருவாகலாம்னு பார்ப்போம். முதலாவது எங்களுடைய மூச்சு பாதையின் ஆரம்பம் இந்த மூக்கு பகுதி. இந்த மூக்கு பகுதியில் உள்ள நேசல் செப்டம்னு சொல்லுவோம். இந்த மூக்கின் நடுவில் உள்ள இந்த தகடு மாதிரி இந்த ரெண்டு மூக்கு துவாரங்களையும் பிரிக்கிற இந்த நடுப்பகுதி, இதில் வர டீவியேஷன், இது ஏதோ ஒரு பகுதிக்கு வளைவாக இருந்தாலும் இந்த குரட்டை உருவாகலாம். அதை விட இந்த நேசல் கன்ஜெஷன், இந்த மூக்குக்குள்ளே அடைப்பு ஏற்படுறது, அதுலேயும் இந்த மூச்சு காற்று போட்டு வரதில் இப்போ ஒரு தடங்கள் ஏற்படக்குள்ள இந்த குரட்டை ஏற்படலாம். இதை விட இந்த கழுத்து கட்டையான ஆக்கள், ஷார்ட் நெக் உடைய ஆக்களுக்கு வரலாம். அதே மாதிரி மெல் அன்னம் என்று சொல்லுவோம். நாங்கள் ஆவண்டு இந்த அன்னத்தில் கையை வச்சு கொண்டு போய்க்க அந்த தொங்கலில் உள்ளது சாஃப்டாக இருக்கும். இந்த மெல் அன்னம் என்ற இந்த அன்னம் கொஞ்சம் திக்காக ஆகிறது, அதாலேயும் குரட்டை வரலாம். இதை விட டொன்சில்னு சொல்லுவோம். எங்கள்கிட்ட தொண்டைன்ற இந்த ரெண்டு பகுதியிலையும் நாங்கள் ஆண்டு பார்க்கக்குள்ள தெரியும் இந்த டொன்சில்னு சொல்லுவோம். இந்த டொன்சிலில் வீக்கம் ஏற்படுறது, இது அக்யூட், அதாவது ஒரு ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு காய்ச்சல் தடிமன் ஏற்படைக்கலையும் இந்த டொன்சில் வீக்கம் ஏற்படலாம். இதை விட டொன்சிலைட்டிஸ் இந்த டொன்சிலில் கிருமி தாக்கம் ஏற்படுறதாலையும் டொன்சில் இன்ஃபெக்ஷன் அதுலேயும் வீக்கம் ஏற்பட்டு அந்த நேரத்துலையும் இந்த மூச்சு காற்று போகிறதுல ஒரு நேரோ பேசேஜ், ஒரு தடங்கள் ஏற்படுறதால இந்த குரட்டை வரலாம். அதை விட சிலரில் குரோனிக் டான்சிலைட்டிஸ், நீண்ட காலமாக இந்த டான்சில் வீக்கம் இருக்கும், அது அவைகளும் குரட்டை விடுவிடும். அதை விட எங்கள்கிட்ட தொண்டையின் நடுப்பகுதியில் இப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு இருக்கும், ஒவியுலான்னு சொல்லுவோம். இது சிலருக்கு மிக நீட்டமாக இருக்கிறதால அதுவும் குரட்டையை உருவாக்கலாம். அடுத்ததாக மிக முக்கியமானதும் மிக அதிகமானாக்கள் குரட்டை விடுறதுக்கு காரணமான ஒரு விஷயம் அதிக உடற்பருமன், ஒபிசிட்டி. உடற்பருமன் அதிகரிக்க இந்த கழுத்து பகுதியில் இருக்கிற தசைகள், இந்த கொழுப்பு கலங்கள் எல்லாம் அதிகரிக்கிறதால அந்த மூச்சு போட்டு வர பகுதி சுருக்கம் அடைகிறதால இரவு வேளையில் படுக்கைக்குள்ளே அந்த தசைகள் இன்னும் ரிலாக்ஸ் ஆகிறதால தளர்ந்து போகிறதால இந்த குரட்டை ஏற்படுது. அடுத்ததாக ஆல்கஹால். இந்த ஆல்கஹாலும் இந்த தொண்டை பகுதியில் உள்ள இந்த தசைகளை தளர்வடைய செய்கிறதன் மூலமாக இந்த குரட்டையை உருவாக்குது. இதை விட ஸ்மோக்கிங், புகைத்தல். இந்த புகைத்தல் என்ன செய்யும் என்றால் எங்களுடைய மூச்சு குழாயில் எல்லா இடத்துலையும் இன்ஃப்ளமேஷன், ஒரு அலர்ச்சி நிலையை, அலர்ஜிக் தன்மையை உருவாக்கும். இது உருவாக்குறதால அங்கே உள்ள அந்த கலங்கள் எல்லாம் வீக்கமடைஞ்சு அந்த மூச்சு போட்டு வர்றதில் பிரச்சனை உருவாக்குறதாலையும் இங்கே குரட்டை ஏற்படும். குரட்டை வர்றதுக்கான அடுத்த ஒரு காரணம் நீங்கள் தூங்குகிற பொசிஷன். பொதுவாக இந்த நிமிர்ந்து தூங்கிக்க, மல்லாக்கா தூங்குறேன்னு சொல்லுவாங்க. நிமிர்ந்து தூங்கிக்குள்ளே உங்களோட தொண்டை பகுதியில் உள்ள இந்த நாக்கு அந்த பின்பக்கம், தொண்டைக்கு பின்பக்கமாக இறங்கி போகிற நிலையும் அதால் உங்களுக்கு குரட்டை ஏற்படலாம். ஆகவே முக்கியமாக இந்த நிமிர்ந்து படுக்கைக்கு குரட்டை வாராக்கள் சரிஞ்சு ஒரு பக்கமாக படுக்கைக்குள்ளே குரட்டை வராது.
அடுத்த ஒரு காரணம் சீரான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருந்து போட்டு தூங்க போனால் அந்த தசைகளில் ஒரு ரிலாக்ஸ் ஆகிடும், அதாவது தளர்ந்து போகும். இதாலே சீரான தூக்கம் இல்லாதாக்கள் தூங்கிக்குள்ள இந்த குரட்டை வாரதுக்கான தன்மை அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. இது நாங்கள் தூங்கிக்குள்ள இந்த தொண்டையில் உள்ள இந்த தசைகள் தளர்வடைஞ்சு மூச்சு காற்று போட்டு வாரதை தடை செய்ய போகுது. இந்த நிலையில் தான் இந்த மூச்சு காற்று போட்டு வாரதில் ஒரு பூரணமான தடங்கள் உருவாக போகுது. ஸோ இந்த மூச்சுக்குழாயில் ஏற்படுற இந்த தசைகளின் தளர்வால் மூச்சு விடுறதில் ஒரு சிரமம், அதுதான் எங்களுக்கு குரட்டையாக வரப்போகுது. இந்த குரட்டை சரியான லவுட், மிகவும் அதிகமான சத்தமாக இருக்கும். அதே நேரம் என்ன ஒரு கட்டத்தில் மூச்சு விட்டு கொண்டிருக்க அந்த மூச்சு விடுறது நின்றுடும். நீங்கள் இந்த ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியாண்ட இந்த குரட்டை விடுற ஒரு ஆளை நீங்கள் அவதானித்தால் என்ன நடக்கும் என்றால், குரட்டை சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும், பிறகு ஒரு கொஞ்ச நேரத்தில் டக்கண்டு சத்தம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நிற்கும். நின்று தான் திருப்பி ஒரு மூச்சு திணறல் மாதிரி வந்து திரும்ப மூச்சு விட ஆரம்பிப்பினா, இந்த மூச்சு விடுற பேட்டர்ன் எப்படி இருக்குமென்றால் ஒரு நார்மலாக மூச்சு விட்டு கொண்டிருப்பினா ஒரு கட்டத்துக்கு பிறகு மூச்சு வேகமாக விடுவினோம், பிறகு கொஞ்சம் செல்ல அடுத்த டைம் நார்மலாக மூச்சு விடுவினோம், வேகமாக மூச்சு விடுவினோம். இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த மூச்சுக்குழாயில் வந்து மூச்சு காற்று போட்டு வரல தடங்கள் ஏற்படுறதால அவர்களுக்கு உடலில் ஆக்சிஜன் அளவு குறைவடையும். ஆக்சிஜன் அளவு குறைவடைகிறதால எங்களோட மூளை அதை உணர்ந்து ஆக்சிஜன் போதாமல் இருக்குதுன்னு சொல்லி மூச்சு வேகத்தை அதிகரிக்க செய்யும். அப்போ தூங்கி கொண்டிருந்தாலும் இவையோட உடல் கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கும். அதால் இந்த ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா இருக்கிறார்கள் வந்து தூங்கிக்குள்ளே சீராக தூங்க மாட்டேனும், தூங்குறது திருப்பி திடுக்கிட்டு எழும்புறது, ஒரு மூச்சடைக்கிற தன்மை ஒன்று ஏற்படும், மூச்சு சிரமம் ஏற்படும், பிறகு கொஞ்ச நேரம் தூங்குவினம், குரட்டை விடுவினம், திருப்பி எழும்புவினம். இதால் அவையோட தூக்கத்தின் குவாலிட்டி பாதிப்போம். சிலவில் இரவில் நெஞ்சுக்க ஒரு இருக்கிற மாதிரி திடீரென்று எழும்புவினம், திருக்கிட்டு ஒரு நெஞ்சுக்குள்ளே அடைக்கிறத மாதிரி இருக்கும். அவளுக்கு தொண்டையில் கடுமையான வலி எடுக்கிற மாதிரி இருக்கும். மறுநாள் தூங்கி எழும்பின பிறகும் அவளுக்கு ஒரே தூக்க கலக்கமாக இருக்கும், தொடர்ச்சியான தலையிடி இருக்கும், எந்த விஷயங்களையும் கவனம் செலுத்த முடியாமல் அவளால் வேலை செய்ய முடியாமல் இருக்கும், ஞாபக சக்தி குறைவாக இருக்கும், ஒரு தீர்மானம் எடுக்க இல்லாமல் இருக்கும், இந்த கொக்னிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லுவோம், இது எல்லாமே அவையில் பாதிக்கப்படும். இந்த நிலை தொடர்ந்து போனால்தான் இவர்களுக்கு சில பிரச்சனையான நோய் நிலைகள் உருவாகும். அதாவது உயர் குருதிய முக்கம் உருவாகிறது, நீரிழிவு நோய் உருவாகிறது, பக்கவாதம் வாரது, இருதயம் சார்ந்த இரத்த குழாய்கள் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகிறது, அதை விட டிப்ரெஷன் உருவாகிறது. இது எல்லாமே நீண்டகால அடிப்படையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் இந்த நோய் நிலை, அதாவது இந்த ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்ற அதிக அளவில் குரட்டை விடுற நிலை இந்த மாணவர்களுக்கு அல்லது சிறுவர்களுக்கு இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியமும் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுறோட அவர்களுடைய கற்றல் திறன் பாதிக்கப்படும், அவர்களுடைய அட்டென்ஷன் கவனக்குவிப்பு அவர்களுடைய கல்வியில் செலுத்த முடியாமல் இருக்கும். அதை விட அவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்களாக இருக்கலாம். ஏனென்றால் சீரான தூக்கம் இருக்கைக்குள்ளே தான் அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகரிக்கும். அது இந்த தூக்கம் பாதிக்கப்படுறதால இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைகிறதால அவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுறவர்களாக இருக்கலாம். அதே நேரம் அவர்களுடைய நடத்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்ததாக இந்த குரட்டை ஏற்படுறதை எப்படி தவிர்த்து கொள்ளலாம் என்று பார்ப்போம். அதில் முதலாவது விஷயம், நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் இந்த நேசல் செப்டல் பிரச்சனை இருக்குது, நேசல் கன்ஜெஷன் இருக்குது, அல்லது டான்சில் பிரச்சனைகள் எதுவும் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் டாக்டர்கிட்ட காட்டி அதுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேணும். இதை விட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்ற விரைக்குள்ளே நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறையில் நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியதான விடயங்களில் சிம்பிளான விடயம் என்று சொன்னால் உண்டு, நாங்கள் நிமிர்ந்து படுக்கைக்கு தான் குரட்டை வருகுதுன்னு சொன்னால் முக்கியமாக சரிஞ்சு படுத்து கொள்ளணும், அல்லது எங்களுடைய நெஞ்சு தலைப்பகுதியை கொஞ்சம் ப்ராப்பப் பண்ணி சொல்லுவோம், உயரமாக சாய்வாக வச்சு கொண்டால் நல்ல. ஏனென்றால் இந்த தளர்வடைகிற இந்த தொண்டை பகுதியில் தசைகள் தளர்வடைஞ்சு பின்னுக்கு போகிறதும் சில ஆட்களுக்கு இந்த டங், அதாவது நாக்கு கீழ் நோக்கி போகிறதும் இந்த குரட்டை ஏற்படுத்தும்ன்றபடியே அப்படி சாய்வாக படுத்தால் அந்த தன்மை குறைவாக இருக்கும், குரட்டை இல்லாமல் படுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக உடல் எடை அதிகமாக இருக்கிறார்கள், உடல் எடையை குறைக்க வேணும். அது குறைச்சால்தான் இந்த குரட்டையிலிருந்து தீர்வுபடலாம். இதை விட இந்த ஆல்கஹால், முக்கியமாக இந்த மாலை வேளைகளில் ஆல்கஹாலை தவிர்க்கிறது மிக மிக முக்கியமானது. அதை விட இந்த புகைத்தல் தவிர்க்கப்பட வேணும். ஆகவே குரட்டை என்றது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை. உங்களோட வீட்டில் யாருக்காவது இந்த குரட்டை இருந்தால் அதுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளணும். இல்லாட்டி இது நீண்ட கால அடிப்படையில் இது ஆரோக்கியம் சார்ந்த மிகவும் பாதிப்பான விளைவுகளை உருவாக்கக்கூடியது. இந்த வீடியோவில் நாங்கள் இது பற்றின விடயங்களை பார்த்துருக்கிறோம். தொடர்ந்தும் இன்னும் ஒரு உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.